friends, welcome to my channel சமையல் with சமன்யா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப வித்தியாசமான ஒரு ஊறுகாய் ரெசிபி பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் எவ்வளவோ ஊறுகாய் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் இது ரொம்பவுமே ஒரு வித்தியாசமான ஊறுகாய்ங்க. அதுதான் காலிஃப்ளவர் ஊறுகாய். ஆமாம், நம்ம ரா வெஜிடபிளை வச்சு ஒரு குயிக் அண்ட் சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஊறுகாய் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் உப்பு போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. முடிஞ்சால் நைட்டே கழுவி வாஷ் பண்ணி எடுத்து ஒரு துணியில் உணர்த்தி அதை நல்லாவே தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நீங்கள் கையில் பிரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நம்ம ராவாக தான் செய்ய போகிறோம், அதனால ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாயிண்ட் ரொம்ப முக்கியங்க, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ட்ரை பண்ணிடுங்க. இன்றைக்கி பொடி பொடியாக கட் பண்ண இந்த காலிஃப்ளவரை 3 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த 3 கப் அளவு காலிஃப்ளவருக்கு 1/4 கப் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் காரம் நல்லாவே தேவைப்படுங்க. மினிமம் நீங்கள் 1/4 கப் அளவுக்குனாலும் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி. இந்த எல்லா பொடியையும் இந்த காலிஃப்ளவர் கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த வெந்தய பொடி பார்த்திங்கன்னா நான் வறுத்து அரைக்கல, ஜஸ்ட்டு ரா வெந்தயத்தை எடுத்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொடிகளையும் இந்த காலிஃப்ளவர் கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அடுத்தது இந்த ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் கிட்டத்தட்ட 150லேருந்து 200 ml வரைக்கும் தேவைப்படும். கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாமே சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன பூண்டும் நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஊறுகாய் ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். இதில் கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாமே சேர்த்து லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த காலிஃப்ளவரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் 2 மீடியம் சைஸ் லெமனோட ஜூஸ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய புளிப்புக்கு ஏற்ற மாதிரி 2லேருந்து 3 லெமன் வரைக்கும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சிட்டோன்னா நம்மளோட குயிக் அண்ட் ஃப்ரெஷ் காலிஃப்ளவர் ஊறுகாய் ரெடி ஆயிரும். இந்த காலிஃப்ளவர் ஊறுகாய் பார்த்திங்கன்னா நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வெளியில் ஒரு 3 to 4 டேஸ் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 1 to 1.5 months வரைக்கும் வச்சுக்கலாம். ஆனால் நம்ம மற்ற ஊறுகாய் மாதிரி இது ஹோல் இயரும் வச்சு சாப்பிட முடியாது. இது கொஞ்சம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு ஊறுகாய். இந்த ஊறுகாயை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், டைரெக்டாக சாதத்து கூட பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப குயிக் அண்ட் சிம்பிளாக செய்யக்கூடிய ரொம்ப டிஃப்ரெண்ட்டான இந்த ஊறுகாயை நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.